குறள் 1. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. குறள் 2. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றாள் தொழார் எனின். விளக்கம்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? குறள் 3. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். குறள் 4. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. குறள் 5. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேர்வதில்லை. குறள் 6. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க. நெறிநின்றார் நீடுவாழ்வார். விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் ஆசைகளை அழித்து இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர். குறள் 7. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால். மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம். தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர்களின் மனக்கவலையை மாற்ற முடியாது. குறள் 8. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால். பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம். அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. குறள் 9. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான். தாளை வணங்கா தலை. விளக்கம். கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். குறள் 10. பால் அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். இறைவன் அடி சேராதார். விளக்கம். இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. நன்றி. தமிழ் வாழ்க.